திருக்கோவிலூர் அருகே அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் பூத் கிளை நிர்வாகிகள் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்துள்ள கொளப்பாக்கம் பகுதியில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பிலும் பூத் கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம். திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனி தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் கழக இலக்கிய அணி துணைச் செயலாளர் துரைராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் செல்வகுமார், செல்வி வெற்றிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் இயேசுபாதம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சீனுவாசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.